வெல்கம் டு ராஜபாளையம் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பூண்டு பால் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இப்போ இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே நிறைய சளி பிடிச்சி இருமல் தூங்காமல் இருக்காங்க. அவங்களுக்காக தான் நம்ம வீட்டில் பண்ணுறது உங்களுக்கும் நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், ஒருத்தங்களுக்கு நான் சொல்கிறேன். 3 பல்லு பூண்டு, இவ்வளோண்டு நாட்டு சர்க்கரை, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, 1 கப்பு பாலுங்க. இந்த பூண்டை இதில் இடிச்சுக்கணுங்க. நல்லா இடிச்சிட்டு நல்லா கொதிக்க வச்சு இடிச்சிட்டு வந்துடலாம். இருங்க, இந்த மாதிரி இடித்தா போதுங்க. இந்த அளவுக்கு இடிச்சிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி இடிச்சிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு குட்டி இந்த மாதிரி பால் காய்ச்ச பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த 1 கப்பு பாலை இதில் அப்படியே ஊற்றுங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், பால் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போது உங்களுக்கு காட்டமாக எப்படி வேணுமோ அப்படி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோம், அதனால் நான் இந்த மாதிரி போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த பூண்டு நல்லா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கல்கண்டெல்லாம் போட்டு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இது கொடுத்து பாருங்கள். நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் இந்த மாதிரிலாம் சரியாகாது. இது ரொம்ப நல்ல மருந்து. பாட்டி காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் இது செய்வாங்க. வாரத்தில் நீங்கள் 3 நாள் கூட நீங்கள் இது எடுத்துக்கலாம். இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இன்னொன்று இருக்குது, அது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். நிறைய பூண்டு பாலில் வேக வச்சு கருப்பட்டி போட்டு பாட்டி கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. சில பேர் பச்சை இது கூட போடலாம், பனங்கல்கண்டு, பெரிய ஒயிட் கல்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பவுட்ரு கூட போட்டு குடிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால் இது போடுறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்டி எங்கள் குழந்தைங்கலேருந்து ஒரு குட்டி பாப்பாங்களுக்கெல்லாம் ஒரு 2 சங்கு கொடுத்தாலே அவங்களுக்கு நல்லா சளியெல்லாம் வந்துடுங்க. இருமாமல் நல்லா நைட்டு நல்லா தூங்குவாங்க குழந்தைங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க, இது வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஆவி பறக்கிற மிளகு பூண்டு பால் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு குடிங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாங்க. ரொம்ப நல்லா இருமல்லாம் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறதுக்கு இது உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஒரு 3 நாள் நீங்கள் இப்படி நைட் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க. பெரியவங்களும் இருமல் இல்லாமல் சூப்பர் நிம்மதியாக இருப்பாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.